ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு our யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்ன அப்படின்னா சிக்கன் ஃப்ரை. சிக்கன் ஃப்ரைக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட், வாஷ் பண்ணின சிக்கன் 600 கிராம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டீஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் 2 டீஸ்பூன், சில்லி பவுடர் 2 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், கர்ட் 2 டீஸ்பூன், லெமன் ஹாஃப் லெமன், சால்ட் தேவையான அளவு, எக்கில் ஒயிட் மட்டும் ஒரு எக் எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாம் தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். ஒன் பை ஒன்னாக ஸ்டெப்ஸ் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் சிக்கன் எடுத்துக்கிட்டேன். அதில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் 2 டீஸ்பூன்ஸ், நெக்ஸ்ட் கார்ன்ஃப்ளவர் 2 டீஸ்பூன்ஸ், curd 2 teaspoons, garam masala 1 teaspoon, chilli powder 2 teaspoons எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா எவ்வளோன்னு பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கனுக்கான தேவையான சால்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சிக்கனை மேக்னேட் பண்ணுறதுக்காக ஃப்ரிட்ஜில் வைப்போம். ஸோ அதனால் ஒரு பிஞ்ச் சால்ட் அதிகமாகவே போடுங்க. ஏன்னா ஃப்ரிட்ஜில் மேக்னேட் பண்ண வச்சிங்கன்னா சால்ட் கொஞ்சம் குறையும். ஸோ அதனால் ஒரு பிஞ்ச் அதிகமாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ், எல்லா பீசஸ்லேயும் நல்லா மசாலா ஆட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணினதுக்கு அப்புறமா நம்மளுடைய எக் ஒயிட்டை ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறமா நம்ம லெமன் எடுத்துருக்கோம் இல்லையா, ஸோ அதில் 4 or 5 ட்ராப்ஸ் விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ½ an hour மேக்னேட் பண்ணுறதுக்காக வச்சிடலாம். வச்சதுக்கப்புறமா திரும்ப எடுத்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு சைடில் ஒரு ஃப்ரையிங் பேன் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம சிக்கனை ஃப்ரை பண்ணுறதுக்காக எவ்வளோ ஆயில் தேவையோ அவ்வளோ எடுத்து ஹீட் பண்ண வச்சிடலாம். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒவ்வொரு பீசஸாக ஃப்ரை பண்ணுறதுக்காக போடலாம். சின்ன சின்ன பீசஸாக இருந்துச்சு அப்படின்னா ஸ்டவ்வை 5 minutes ஃபுல்லையும் 5 minutes சிம்லையும் ஃப்ரை பண்ணுறதுக்காக வைக்கலாம். ஏன்னா அப்போ தான் சிக்கன் உள்ள வரைக்கும் குக் ஆகும். ஸோ அதனால் ஃபுல்லில் 5 minutesம் சிம்மில் 5 minutesம் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கன் பீசஸ் போட்டதுக்கப்புறமா எடுத்து விடுங்க. ஏன்னா அது கீழே போய் செட்டில் ஆகி ஒட்டிக்கும். ஸோ அதனால் எல்லா பீசஸையும் எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டதுக்கப்புறமா அப்பப்போ பீசஸை திருப்பி விடுங்க. ஏன்னா அப்போ தான் எல்லா சைடும் ஃப்ரை ஆகும். ஸோ அதனால் திருப்பி திருப்பி விடுங்க. அவ்வளோதான், நம்ம 10 minutes முடிஞ்சிருச்சு. நம்ம சிக்கன் பீசஸும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. தனியாக எடுத்துடலாம். நெக்ஸ்ட் அப்படியே சிக்கன் லெக் பீசஸையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஒன் பை ஒன்னாக போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஃபுல்லில் 5 minutesம் சிம்மில் 10 minutesம் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் உள்ள வரைக்கும் குக் ஆகும். ஸோ அதனால் டோட்டலாக 15 minutes வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான், நம்ம கிறிஸ்பியான சிக்கன் ஃப்ரை ரெடி. நீங்களும் இதே மாதிரி சிக்கன் ஃப்ரை அவங்க வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.